ஹாய் டியர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மினியேச்சர் எக் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் கொஞ்சம் காய்ச்சதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு 2, அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த கேரட், பீன்ஸ், அப்புறம் கூடவே கொஞ்சம் வேக வச்சு வச்சுருந்த பட்டாணி, கேபேஜ், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. எல்லாமே நல்லா ஒன்றா வதங்கி வந்துச்சு. எல்லாத்தையும் வதக்கி எடுத்துகிட்டு கடைசி அதில் கொஞ்சம் தேவையானதுக்கு உப்பு, அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் மசாலா வச்சுருந்தோம், அதுவும் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்து கடைசி அதில் வேக வச்சு வச்சுருந்த சாப்பாடுக்கு அதில் கொஞ்சம் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஃபைனல் டச்சாக அதில் கொஞ்சம் மல்லி தழையும் அப்புறம் பெப்பரும் தூவி சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.